Hi friends, welcome to Nithya Prabu channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இது வரைக்கும் நித்யா பிரபு சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேத்தியா சொல்லியிருந்தேன் சிக்கன் 6 வீடியோ இன்றைக்கி போடுறேன்ட்டு. ஸோ ஒரு பவுலில் 1/4 கிலோ அளவு நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். நாட்டுக்கோழி சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் வெறும் மிளகாத்தூள் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் சோள மாவு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். எலுமிச்சை சாறு ஒரு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு, மிளகாப்பொடி இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஃபஸ்ட்டு கறியோடு சேர்த்து எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். முட்டை 1 நல்லா இந்த மாதிரி அடித்து வச்சுக்கலாங்க மிக்ஸ் பண்ணி. இதையும் சிக்கனில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 1 ஹவருக்கு மூடி வச்சிடலாங்க. அப்போ தான் நல்லா மசாலாலாம் உதிராமல் வரும். 1 ஹவருக்கு அப்புறம் கடாயை அடுப்பில் வச்சிடலாம், சூடாகட்டும். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச சிக்கனை ஒன்றா இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வேக விடலாம். பாருங்கள் நல்லா பொரிஞ்சு வருது. ஒரு 5 மினிட்ஸ் விட்டுட்டு திருப்பி விடலாங்க. பாருங்கள் மசாலா எங்கேயுமே எண்ணெயில் உதிரல, எங்கேயுமே ஒட்டலை, நல்லா ஈஸியாக வருது. நல்லா சூப்பராக இருந்தது. இப்போ ஒரு ஆஃப் சிம்மில் வச்சுட்டு திருப்பி திருப்பி விட்டுக்கலாங்க அப்பப்போ.
கொஞ்சம் நல்லா ப்ரௌனிஸ் ஆகாமல் ஒரு மீடியம் இதில் நல்லா வெந்த பின்னாடி இந்த மாதிரி கலர் ஆகிருக்கணுங்க. இந்த மாதிரி ஆயிருந்தால் கண்டிப்பாக கறி நல்லா வெந்திருக்கும். ஸோ நம்ம இப்போ பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. பாருங்கள், எங்கேயுமே எண்ணெயில் ஒட்டலை. எண்ணெயும் அதிகமாக இழுக்காதுங்க. திரும்ப 2வது டைம் போட்டுக்கலாம். மீதி இருக்கிற சிக்கனை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாங்க. அதையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக செம்மையாக இருந்ததுங்க. நாங்கள் ஆக்சுவலி பிராய்லர் கோழியில் நாங்கள் வாங்குறது இல்லை, எல்லாமே நாட்டுக்கோழியில் தான். ஸோ நாட்டுக்கோழியில் 65 செஞ்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு செஞ்சேங்க. ரொம்ப டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட சூப்பரான சிக்கன் 65 ரெடி ஆகிடுச்சிங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி.